गुड मॉर्निंग नाम इनके पाक போறது எக்சர்சைஸ் 8.3 சோ முன்னாடி நாம எக்சர்சைஸ்க்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ட்ரிக்னோமெட்ரிக் ரேஷியோ ஆஃப் காம்ப்ளிமெண்டரி ஆங்கிள்ஸ் அப்படினா என்னன்னு பார்த்தறலாம் காம்ப்ளிமெண்டரி நக்குள்ள 90 டிகிரி மைனஸ் ஒரு ஆங்கிள் அப்படி வரதுக்கு பேரு தான் காம்ப்ளிமெண்டரி ஆங்கிள்ஸ் நீங்க சொல்லுவீங்க இப்போ இங்க பாத்தீங்கனா sin ஆஃப் 90 டிகிரி மைனஸ் a ओके अब 90 डिग्री वंदिरिच्छनाले उंगा ट्रिग्नोमेट्रिक रेशियो मारीडु प्रीदंगला sin of 90 minus a is equal to cos a इदु ओरु फार्मुला अदाथ उंगा ट्रिग्नोमेट्रिक रेशियो 90 डिग्री minus some angle नु पोट्टींगनाले उंगा ट्रिग्नोमेट्रिक रेशियो इंग इरुक्करदु मारीडु sin ना cos आ मारीडु cos ना sin आ मारीडु सो cos of 90 डिग्री minus a is equal to sin a அதே மாதிரி tan of 90 degree minus a is equal to tan க்கு ஆப்போசிட் என்னது cot அப்ப அது cot ஆ மாறிடும் அதே மாதிரி cot of 90 degree minus a எப்படி மாறிடும்னா tan a ஏனா cot க்கு இன்வர்ஸ் வந்து tan தான் அதே மாதிரி secant of 90 minus a அப்படி என்னவாக மாறினா cosecant a வா மாறிடும் ஓகே secant க்கு cosecant ஆ மாறும் அதே மாதிரி cosecant க்கு secant ஆ மாறும் so cosecant of 90 minus a is equal to secant a இது தான் காம்ப்ளிமெண்டரி ட்ரிக்னோமெட்ரிக் ரேஷியோஸ் ஆஃப் காம்ப்ளிமெண்டரி ஆங்கிள்ஸ் அதாவது 90 டிகிரி மைனஸ் சம் ஆங்கிள் போட்டீங்கன்னா உங்களோட ட்ரிக்னோமெட்ரிக் ரேஷியோ மாறிடும் ஓகே இப்போ நம்ம எக்சர்சைஸ்க்கு போவோம் இங்க ஃபர்ஸ்ட் சம் என்ன கொடுத்திருக்காங்கன்னா sin 18 டிகிரி டிவைடட் பை cos 72 டிகிரி இதை எப்படி நீங்க சால்வ் பண்றது பை யூசிங் ट्रिग्नोमेट्रिक रेशियो ऑफ कॉम्प्लीमेंट्री एंगल्स அப்படிங்கறத பாக்க போறோம் இப்போ முதல்ல உங்களுக்கு என்ன கொடுத்திருக்காங்கனா sin of 18 டிகிரி டிவைடட் பை cos of 72 டிகிரி சோ இப்போ நான் வந்து என்ன பண்ண போறேனா sin இங்க sin 18 டிகிரி இருக்கு இல்லையா இந்த sin 18 டிகிரிய நான் எப்படி எழுத போறேனா sin of 90 minus 72 degree ने इल्द पोर। So, इपो, 90 minus 90 minus 72 minus पनी पारेंगे। So, 8 उंगल केना वागो? 8 ला 7 बैशना 1, 18 degree. अपो, sin of 18 degree ना नाम पेपर इल्दा, sin of 90 minus 72 degree ने इल्दा। So, अधा था ना इंगे इल्द पोर। So, sin 18 degree एपड़ी इल्दरना, sin of 90 degree minus 72 degree divided by cos of 72 degree. நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும் sin of 90 minus a அப்படி கொடுத்தாங்கன்னா அது என்னவாயிடும் cos of a இங்க என்ன ஆங்கிள் போட்டுருக்கீங்களோ அந்த ஆங்கிள் தான் நமக்கு இங்க வரும் அதே மாதிரி இங்க sin வந்து என்னவாயிடும் cos ஆ மாறிடும் cos of இங்க என்ன ஆங்கிள் போட்டுருக்கீங்க 72 degree so 72 degree divided by cos of 72 degree அப்ப இத ரெண்டத்தையும் நம்ம கேன்சல் பண்ணா which is equal to 1 ஓகே இப்போ நாம வந்து செகண்ட் சம் போலாம் செகண்ட் சம் பாத்தீங்கன்னா tan of 26 degree divided by cot of 64 degree ஓகே இப்போ சொல்யூஷன் tan of 26 degree divided by cot of 64 degree so ipo namba tan eppadi ezhudalam tan 26 degree tan 26 degree eppadi ezhudalam tan of 90 degree minus 64 degree nu ezhudalam okay idu ezhudna anadhu tan 90 vandhuchnale tan enna vaidum cot ah maaridum cot inge enna angle potrukomo adhe angle dhaan varum 64 degree so tan 26 ana eppadi ezhudrana cot of 64 degree divided by cot 64 degree so idu rendu thiy namba cancel panna enna vaayidum which is equal to 1 next third sum pathina cos 48 degree minus sin 42 degree so solution cos 48 degree minus sin 42 degree இப்போ நான் cos 48 எப்படி எழுத போறேனா cos 48 degree is equal to cos of 90 degree minus 42 degree ஓகேவா இது என்ன வைடும் cos 90 போட்டா நமக்கு என்ன வைடும் sin 42 degree-ஆ மாறிடும் சோ
which is equal to cos 48 and நம்ப எப்படி எழுதலாம் cos of 90 degree minus 42 degree minus sin 42 degree so which is equal to இது எப்படி எழுதலாம் sin 42 degree minus sin 42 degree which is equal to 0 next sum பார்த்தீங்கனா cosecant 31 degree minus secant 59 degree so solution cosecant 31 degree minus secant 59 degree okay so இப்ப நான் என்ன பண்ணப் போறேனா cosecant மாத்தப் போறேன் cosecant 31 degree is equal to cosecant 90 degree minus 59 degree so cosecant 90 வந்திருச்சினால் என்ன வைடம் அது secant மாறி secant 59 degree so அதுதான் நாம் இங்க substitute பண்ணப் போறோம் so cosecant 31 degree இக்பதில் என்ன இதுக்கலாம் secant 59 degree minus secant 59 degree which is equal to 0 இப்பு பார்த்தீங்கனா இந்த 4 சம்முளையுமே நமக்கு பார்த்தீங்கனா எப்படி மேடம் இந்த 90 degree minus 59 தான் நம்ப போட்டா எப்படி 31 வரும் அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நீங்க குடுத்திருக்க இந்த 59 எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா குடுத்திருக்க ஆங்கிள 90 ஆல மைனஸ் பண்ணிக்கோங்க 90 ஆல மைனஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு என்ன கிடைச்சிரும் 59ன்றது கிடைச்சிரும் நெக்ஸ்ட் ஒன்னு பார்த்தீங்கன்னா எல்லா சம்மலியும் பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்திருக்க ரெண்டு ஆங்கிளையும் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 90 டிகிரி தான் வரும் சோ இப்படி வந்துச்சுனாதான் அது வந்து காம்ப்ளிமெண்டரி ஆங்கிள் ஓகே சோ வந்து எப்படி மைனஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது எப்படி திடீர்னு நீங்க வந்து 31 டிகிரிக்கு இங்க 59 டிகிரி அப்படி போடுறீங்கன்னா நீங்க இந்த 90 டிகிரிய வந்து 31ல மைனஸ் பண்ணி பாருங்க ஃபார் எக்ஸாம்பிள் 90 minus 31 பண்ணீங்கனா உங்களுக்கு என்ன கிடைச்சிரும் 59 டிகிரி சோ இதே மாதிரி இங்க பாருங்க 48 டிகிரிக்கு நான் இங்க 42 டிகிரின்னு போட்டுருக்கேன் எப்படி போட்டுருக்கேன்னா 90 minus 48 பண்ணீங்கன்னா 42 டிகிரி கிடைச்சிரும் சோ இத மாதிரி நீங்க கொடுத்திருக்க ஆங்கிளை மைனஸ் பண்ணீங்க 90 ஆல மைனஸ் பண்ணணும் 90 ஆல மைனஸ் பண்ணாலே உங்களுக்கு இந்த ஆங்கிளை நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் தேங்க்யூ